சூப்பர் ப்ரோ. எங்கே ப்ரோ வரீங்க அவ்வளோ தூரம்? ப்ரோ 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 சூப்பராக வர்றீங்க ப்ரோ. நானும் வரேன்பா. அவனை விட்டு முன்னாடி போய்ங்கண்ணா நான். அவன் நம்ம டீம்ல சேர்த்துக்கலாம். ப்ரோ கன்னை உள்ளே வச்சுட்டு ஓடு, அப்போ தான் அவன் முன்னாடி ஓட முடியும். என்ன பண்ணுறான் ப்ரோ? ஹாய் ப்ரோ. நிற்க மாட்டான். ஹாய் ப்ரோ. அவன் கிட்ட போகாத, ஒரே அடி அடிச்சுட்டு போகிறான் ஹெட் ஷாட்டுக்கு. இல்லை அடிக்க மாட்டான் ப்ரோ. ஹாய் ப்ரோ. அந்த சைடு ஓட்டான். இதோ வர அவனை தான் ஃபாலோ பண்ணுவேன். கையில் கட்டை வச்சுக்கிறான், ஒரே அடியில் அடிச்சிடுவான் கட்டை இருந்துச்சுன்னா. ஏன் சுடாமக்கிறான்னு தெரியல. கன் என்ன வேலை செய்தியா பட்னு? இரு அவனை ஃபாலோ பண்ணிக்கினே போவோம். ஜாலியாக இருக்குது ஆளு. ப்ரோ சூப்பர் ப்ரோ. வி வில் ஃபாலோ யூ. டீம் கிட்ட கூட்டின்னு வாங்க, மொத்த பேரும் ஒரே அடியில் காலி பண்ணிடுறான். இதோ எப்படி ஓடுறான் திடீர்னு காட்ட வச்சுக்கிறான் கையில். ஹாய் ப்ரோ. அவன் ஐடி நேதன் எப்படி பார்க்க முடியும்? அவன் தானே பார்க்க முடியாது. சூப்பர் மேட்ச்டா, வேற லெவலு ப்ரோ. இரு ஒரே ஒரு அடி மட்டும் கொடுக்குறேன் நான். வேணாம் இரு இன்னும் கொஞ்ச நேரம் வரலாம். ஜோன் வந்துடா. வாட்டம் நம்ம அவன் கூட தான் வர போறேன் நான். ஒரு அடி கொடுக்கலாம் இரு, மெடிக்கிட் போடுவான். அப்பதான் ஒரு அடி கொடுக்குறேன் இரு. நான் வேணா கொடுட்டா? விடு இதுக்கப்புறம் விடு, அப்படியே இருக்கட்டும் ஆளு. ஹெட்ஷாட் ஒன்று வச்சேன். என்ன நொண்டின்னு போகிறான்? கால் அடிபட்டுக்குது. ஓ அப்படியா? அச்சா கால் அடிபடுமா? எனக்கு என்னமோ டவர் சரியா கடையில் நினைக்கிறேன் உனக்கு. இல்லை நொண்டி தான் போகிறான், எனக்குமே காட்டுது. ஹாய் ப்ரோ. இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ? கூட்டு கடாசு எடுத்துட்டான் பேர் ஓடியா.